வணக்கம். இப்போது இந்த நேச்சுரல் மெடிசன், அதாவது மிளகு, பெப்பர் அண்ட் டர்மரிக், மஞ்சள், அதை யூஸ் பண்ணி எப்படி இருமல் அந்த சளியெல்லாம் போக்கலாம். ஏன்னா நேச்சுரல் மெடிசன்றதால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நான் முதல்ல இருமல் அந்த சளி பிரச்சனையில் கஷ்டப்பட்டு இருந்தேன். இது தொடர்ந்து ஒரு 2 இயர்ஸாக நான் ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு வாட்டி மார்னிங் இந்த பாலில் மிளகு, தேன், மஞ்சள் கலந்து சாப்பிட்றதால இந்த இருமல் பிரச்சனை இப்போ இருக்கிறதே இல்லை எனக்கு. அதனால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மிளகுனா ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப ஹீட் ஆயிரும். மிளகு இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் கொஞ்சம், அப்புறம் தேன் பாலில் இந்த அளவு மிளகு இருந்தாலே போதும். அதுவே அதிகம் தான். பாருங்கள், அப்புறம் மஞ்சள் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கோங்க, போதும். தேன் 1 ஸ்பூன் போதும். மஞ்சள், மிளகு, பால், தேன் அதை கலந்துட்டு லைட் எல்லோ வரும். ரொம்ப மஞ்சள் போட்டிங்கன்னா ரொம்ப டார்க் எல்லோ ஆயிரும். அது நல்லா இருக்காது. லைட்டாக போட்டுக்கங்க. இந்த இருமலுக்கும் சளிக்கும் இதுதான் ஒன் ஆஃப் த பெஸ்ட் மெடிசன், நேச்சுரல் மெடிசன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.